வணக்கங்க. என் பேர் குருகுமார். என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ. சரி, எனக்கு ஜஸ்ட் ஒரு யூடியூப் டைமில் பண்ணலான்னு தோணுச்சு. அந்த ஒரு வீடியோ தோணுச்சு, இப்போ தான் பண்ணுறேன். முதல்ல எனக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அந்த சாப்பாடை பற்றி பேசுகிறேன். பேசிக்காக இட்லி வந்து தமிழகத்தில் இருக்கட்டும், இல்லை சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. இந்தியாவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு இட்லி நல்லா தெரியும். இட்லி வந்து ஒரு இந்தியன் கேக், ரைஸ் கேக்னு சொல்லலாம். ஸோ இட்லி நார்மலாக ஒரு மெனுவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட். அதில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஏன் இட்லியை பற்றி பார்க்கணும் கேட்டிங்கன்னா, இட்லி வந்து ஒரு நல்ல ப்ரொபோர்ஷனேட்டான கலவை, நல்ல கலவை சொல்லலாம். ப்ரோட்டீன் 2 மடங்கு ஒரு மடங்கு இருந்தால் கார்போஹைட்ரேட் 2 மடங்கு இருக்கணும். இது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஒரு நாளைக்கு சராசரியாக சாப்பிடக்கூடிய ஒரு ரேஷியோ தான். அது இங்கிலீஷில் மிக்ஸ் பண்ணி தான் பேசுகிறேன், ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இட்லி 2:1 ரேஷியோ, அதாவது 2% கார்போஹைட்ரேட், 1% ப்ரோட்டீன் இருக்கும். இது எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு புளிப்புத்தன்மை, சாப்பிட்ற சாப்பாடு புளிக்குது. அதாவது இட்லி மாவு வந்து புளிச்சுட்டு அதுக்கப்புறம் அது இட்லியாக ஊற்றுறோம். அது ஃபர்மெண்டிங் பீரியட் ஒரு 12 to 16 hours போட்டு ஃபர்மெண்ட் ஆகுது. சரி, இந்த ஃபர்மெண்டிங்ஷன் தேவையா பார்த்திங்கன்னா, ஃபர்மெண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா? இந்த ஃபர்மெண்டேஷன்னால தான் நமக்கு அந்த புளிப்புத்தன்மை வருது. அந்த புளிப்புத்தன்மை எந்தளவு முக்கியம்னா, நல்லா காட்டுத்தனமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செஞ்சவங்களுக்கு அது தேவை, இல்லாதவங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இல்லாமல் தான் நம்ம நிறைய பேர் வேலை செய்கிறோம். ஒரு 60 to 70% பீப்புள் டசன்ட் டூ ஹார்ட் ஒர்க். ஸோ அதனால் அவங்களுக்கு அப்போ புளிப்புத்தன்மை தேவையா? கட்டாயம் தேவை கிடையாது. அப்போ அவங்களாம் சாப்பிட்டா என்ன ஆகுது? ஸோ அதை பற்றி ஃபியூச்சரில் பார்ப்போம், வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுவேன். சரி, பேசிக்காக அப்போ புளிப்புத்தன்மை உள்ளவங்க ப்ராடக்ட் சாப்பிட்றது ஏன் ஃபேஷன் ஆச்சு? பிகாஸ் இட்ஸ் எ கைண்ட் ஆஃப் ஆல்கஹால். ஃபர்மெண்டேஷன் இட்ஸ் எ கைண்ட் ஆஃப் ஆல்கஹால் தான். ஸோ அந்த புளிப்பு தன்மை வந்து நம்ம கூட பிடிச்சிருச்சு, சரிங்களா? தான் இப்போ இந்த பாடி ஃபேட் ஆகிறதா இருக்கட்டும், அசிடிட்டி நிறைய நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நிறைய பேருக்கு அசிடிட்டி வருது. இதெல்லாம் இந்த ஃபர்மெண்டேஷன் ஃபுட்ஸ், ஆல்கஹால்ஸ், ஃபர்மெண்டட் பியர்ஸ் நான் குடிக்கிறதுனால தான். இதுக்கு மோர் வீடியோஸ் நான் போடுறேன். கன்னடா சிம்பிளாக இட்லியை பற்றி சொல்ல ஆரம்பிச்சு ஃபர்மெண்டட் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், ஃபுட் இஸ் வாட் யூ ஆர். அதனால் இந்த வீடியோஸ் போடுறேன், நான் போடுவேன்.